இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரியில் நிற்கிறோம். இது இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா சின்னவேடம்பட்டி ஏரிக்கரையில் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. இதோட மெயின் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சங்கனூர் ரோட்டில் உங்களுக்கு ஓல்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அங்கே ஒன்று இருக்குங்க. இப்போ நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, பம்பு 3 பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன பார்த்தீங்கன்னா மெயினான பார்த்தீங்கன்னா நாங்கள் வாஷிங் மிஷின் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் என்னடா சின்னதாக இருக்குன்னு நினைக்கலாம், உண்மையுமே நாங்கள் சின்னதாக தான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கையாலே லிஃப்ட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பெரிய மிஷினில் நீங்கள் வந்து 30,000 எடுத்துருக்கலாம், 40,000 எடுத்துருக்கலாம். நீங்கள் அதில் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது இதிலேயே கிடைக்கும். இதில் நான் கேரண்டி தரேன் வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷினுக்கு வாரண்டி கார்டு உங்களுக்கு வந்துடும். அப்புறம் உங்களுக்கு லிட்டு வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா மூடியும் வந்துடும். இது வந்து இன்லெட் வாட்டர்னு சொல்லுவாங்க, பைப் உள்ள தண்ணி உள்ளே வரக்காண்டி. பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா அவுட்லெட் கொடுத்துருப்போம். இதுக்கு ஸ்விட்சோ இல்லை வேறு எந்த இதுவும் கிடையாது. சும்மா ஜஸ்ட் இப்படி எடுக்கிறீங்க, கீழே போட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும். எடுத்து நீங்கள் மாட்டிக்கிட்டால் போதும், தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கும். சிம்பிளான மெக்கானிசம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே டைமர் கொடுத்துருப்போம். டைமர் பார்த்தீங்கன்னா 5, 10, 15 நிமிட்ஸ் மட்டும் கொடுத்துருப்போம். மேக்ஸிமம் நீங்கள் 10 நிமிஷத்தில் துவைச்சி எடுத்துக்கலாம். 15 கொடுத்துருப்போம். நீங்கள் 10 நிமிட்ஸ் திருப்பினாலே போதும். இந்த ஏரோ மார்க் எதுக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஏரோ மார்க் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைட் மட்டும் தான் டேர்ன் பண்ணணும்னு போட்டிருக்கோம். லெஃப்ட் சைட் நம்ம டேர்ன் பண்ணவே கூடாது. நம்ம பிளக்கை மாற்றோம், ரைட் சைட் டேர்ன் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இதிலே பார்த்தீங்கன்னா கேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து 3 வெரைட்டியில் இருக்குது. 6 kg, 8 kg, 9 kg. அதுக்கப்புறம் இதோட ப்ரைஸ் சொல்லணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,900 + GST உங்களுக்கு கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா டேரெக்ட் மேனுஃபேக்சரிங் தான், மேனுஃபேக்சரிங் டு கஸ்டமர். அதனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ ப்ரைஸ் லோவஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. நீங்கள் லோவஸ்ட் ப்ரைஸில் இப்போ கொடுக்கறதுனால இதோட தரம்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பீங்க. நீங்கள் வேணால் நம்பி செக் பண்ணி பார்க்கலாம். தரமானதாக நாங்கள் கொடுக்குறோம். ஒரு குவாலிட்டி நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் தான் உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் பெரிய மிஷினில் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அந்த சின்ன மிஷினில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கு தண்ணி செலவோ இல்லை கரண்ட் பிரச்சனை உங்களுக்கு அவ்வளோக்கா ஆகாது. தண்ணி மீடியமாக தான் எடுக்கும். கரண்ட் வந்து நீங்கள் 5 hours ஓட்டினா தான் 1 யூனிட் வரும். நீங்கள் எங்கே வேணால் ஈஸியாக தூக்கிட்டு போய்க்கலாம், எங்கே வேணால் வச்சு துவைச்சிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி வீட் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் பிடிக்கும். இது வந்து ஆப்ரேட்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நிறைய சுவிட்சோ இல்லை இதுக்கு பண்ணணும் எதுவுமே கிடையாது, மேனுவல் எதுவும் கிடையாது. சும்மா உங்களுக்கு 3 core பின் கொடுத்துருப்போம். எடுத்து நம்ம இதில் மாட்டிக்குவோம். மாட்டின்னு நான் சொன்ன மாதிரி தான் கீழே வந்து டைமர் கொடுத்துருப்பாங்க. இந்த டைமர் ஜஸ்ட் இப்படி ரைட் சைட் திருப்பினா போதும், உங்களுக்கு உள்ளே வந்து ஸ்பின் ஆக சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு, நின்றுச்சுன்னு நினைக்காதீங்க. டேரெக்ஷன் மாதிரி உங்களுக்கு சுற்றும். உங்களுக்கு பெரிய மிஷின் அதே சொன்னால் பார்த்தீங்களா, பெரிய மிஷினில் அது வந்து பெருசாக இருக்கா, அது வந்து இது இருக்குது. அதே தான் நீங்கள் சொன்னதுலையும் நீங்கள் 40,000 எடுக்கிறோட நீங்கள் 2,900 + GSTலேயே எடுத்தாலும் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியுது. அதே மாதிரி ஆஃப் பண்ணுறதுனா நம்ம சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணணும். டைமில் வந்து 0 பண்ணக்கூடாது, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துடும். பைப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியுது. இந்த ஹோல்ஸில் நம்ம இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து டேப் மூலயமா ஹோல்ஸ் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஈஸியாக உள்ளே இருக்கும். இல்லை நம்ம மேனுவலாக பைப் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா நம்ம மேனுவலாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து வாஷிங் மிஷின் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைண்டர் மாடல். கிரைண்டர் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 டைப்பில் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டேபிள் டாப்பு, இன்னொன்று வந்து டில்ட்டிங் மாடல்னு சொல்லுவாங்க. அது வந்து அட்வான்ஸ் மாடல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேபிள் டாப்பை பார்த்துருவோம். இது நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே வீட்டில் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா 2 கிட்டு கொடுத்துருவாங்க. சப்பாத்தி மாவு பேசுகிறதும் தேங்காய் துறதும் உங்களுக்கு கூட இதில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் வந்து வாரண்டி கார்டு. எங்களோட எல்லா ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டி வச்சுரும். வாரண்டி வந்தாலும் வாரண்டி முடிஞ்சக்கப்புறம் கவலைப்படாதீங்க. வாரண்டி முடிஞ்சாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். 2 லிட்டர் கெப்பாசிட்டி ட்ரம்மோட வரும். உங்களுக்கு 2 ஸ்டோனோட வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷல் எனக்கு எதுவும் உங்களுக்கு 20 நிமிட்ஸ்க்குள்ளே அரைச்சிரும். இதில் ஹீட்டோ அந்த மாதிரி எந்த இதுவும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 அலுமினியம் காயில் போடுவாங்க, காப்பர் காயில் உங்களுக்கு போடுவாங்க. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,900 + GST கிடைக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில்ட்டிங் நான் சொன்னேன். சேம் அதே மாதிரி தான். இது என்ன அட்வான்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு 2 கிட்டோட வந்துடும். 2 லிட்டர் கெப்பாசிட்டி, அதே மாதிரி 2 கல் வந்துடும். 2 லிட்டர் கெப்பாசிட்டி ட்ரம்மோட வந்துடும். அதே மாதிரி வாரண்டி கார்டும் உங்களுக்கு தந்துடுவாங்க. இங்கே சைடில் நாபு இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் இந்த நாபு இழுக்கிறோம், இப்படி சாச்சினாலே போதும், ஃபுல்லாக நீங்கள் சாத்திக்கலாம். மாவு ஃபுல்லாக நீங்கள் அப்படியே வலிச்சு எடுத்துக்கலாம். இதை தூக்கி கழுவுறதுக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம தண்ணி விட்டு இப்படியே கழுவிக்கலாம். இப்படியே நம்ம மாவு எடுத்துக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்படி எடுத்தால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக உள்ள லாக் ஆகிருக்கும். ஜஸ்ட் இப்படி இழுக்கிறீங்க, ஒட்டுறீங்க, தூக்கும் போது அதுவாக ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கிடைக்கும். கடையெல்லாம் நீங்கள் எம்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா 4000 5000 சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கடை பார்த்தீங்கன்னா வெறும் 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண இப்போ நீங்கள் லோக்கல் இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே உங்களுக்கு நம்பர் தருவோம் 93459385. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போட்டால் போதும். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. அவங்களே எப்படி பை பண்ணணும் எப்படி வாங்கணும் எல்லாமே சொல்லி தந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்லாம் நாங்கள் போட்டு விட்டுருவோம். ஓகே, இப்போ நம்ம 2 ப்ராடக்ட் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம 3வது ப்ராடக்ட் சொல்லியிருக்கோம். 3வது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்புனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்து தண்ணி வந்து வீட்டுக்கு ஏற்றி தருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 டைப்பில் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து செல்ஃப் ஃப்ரேமிங் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வெல்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது தண்ணிக்கு மேலே வைப்போம், இது வந்து தண்ணிக்குள்ளே போடும், சம்மரின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹெச்பி, சில பேர் கஸ்டமருக்கு ஆஃப் ஹெச்பி கேட்பாங்க, 1 ஹெச்பி கேட்பாங்க. ரெண்டுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. காப்பர் இருக்குது, உங்களுக்கு அலுமினியம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும்தான். இது வந்து ஓப்பன் வெல்னு சொல்லுவாங்க. இது வந்து 1 ஹெச்பி மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 அடி மட்டும் தண்ணி ஏற்றி தரும். தண்ணி வந்து 100 அடிக்கு மேலே ஃபோர்ஸ் கம்மியாகலாம் நினைக்காதீங்க, நம்ம வேறு லெவலில் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5600 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு கிடைக்குது. இதுக்கு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. வாரண்ட்டி முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சர்வீஸ் நாங்கள் பார்த்து வந்துடுவோம். வணக்கம். எங்களுடைய தயாரிப்புகள் எல்லாமே 1 வருட உத்தரவாதம். 2900 ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு வாஷிங் மிஷின், 1900 ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு பெட் கிரைண்டர், டேபிள் டாப் பெட் கிரைண்டர். இந்த மாதிரி விலை குறைவான பொருட்களை நாங்கள் பல வருஷமாக தயாரித்து விற்றுட்ருக்குறோம். எங்களுடைய கம்பெனி வந்து ISO 9001 கம்பெனி. எங்களுடைய தயாரிப்புகள் எல்லாத்துக்குமே நாங்கள் 1 வருட உத்தரவாதம் தர்றோம். சில பேர் வந்து எப்படி இவ்வளவு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சில கேள்வி இருக்குது. பட் என்ன அப்படின்னா, இது வந்து கம்மின்னெல்லாம் சொல்ல முடியாது. லாபம் கம்மின்னு வேணால் சொல்லலாமே தவிர விலை கம்மின்னு வந்து யாரும் சொல்ல முடியாது. எங்களுடைய தயாரிப்புகளுக்கு 1 வருட உத்தரவாதம் இருக்குது. என்ன இந்த 1 வருஷத்துக்குள்ள என்ன பொருள் மோட்டாரே போனால் கூட மாற்றி கொடுக்குறோம். ரெண்டாவது, வெளியூர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் போய் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா அதில் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணத்தை கட்டிட்டு பணம் கட்டின ரெசிப்ட் டைமு, உங்களுடைய அதாவது பொருள் வந்து சேர வேண்டிய இடத்தினுடைய அட்ரஸையுமே அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 டேஸில் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.